கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்தி வந்து ஸ்னேகா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்னேகா வந்து தப்பிக்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இந்த வேலையில் இருக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் தீபாட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அடுத்த செகண்ட் அவங்க சொல்கிறாங்க, சார் அவங்க என்னை அடிக்கணும்னு நினச்சதுக்கே நீங்கள் எப்படின்னா நான் அடி வாங்க நான் தான் பாதிக்கப்பட்டவன், நீங்கள் எனக்கு தானே நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே சார், உங்களுக்கு சில விஷயம்லாம் உண்மை தெரியாத அளவுக்கு மறைச்சிருவாங்க, உண்மை என்னங்கிறது நீங்களே விசாரித்து பாருங்கள் உங்களுக்கே தெரியும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை கூப்பிட்றாங்க. ராஜாவை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்னேகா வந்து அடித்ததா சொல்கிறா அப்படின்னா, அவங்களாம் ஒன்றும் அடிக்கவே இல்லை, அவங்க தான் ஃபஸ்ட்டு கையை தூக்குனாங்க எல்லார் முன்னாடியும், நான் கண் கூட பார்த்தேன், அவங்க பொய் சொல்லுவா அப்படின்னோன்னே, அவங்க கண்ணை வந்து உண்மையிலே பழுத்திருந்த மாதிரி தான் இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன், நல்லா செவந்துருந்துச்சு, ஒரு வேளை வந்து தனியாக இருக்கிறப்ப அடிச்சிருப்பாங்களோ, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, நீ போய் தீபாவை முதல்ல வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து, ஆனால் தீபா மேலே எந்த தப்பும் இல்லை கார்த்தி, அவங்க வந்து எந்த வேலையை விட்டு அவங்கள தூக்கிறாத அப்படின்னு கேட்குறாப்புல. சிஸ்டர் பாவம் அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னதை மட்டும் நீ செய்ய, நீ போய் அவங்கள கூட்டிகிட்டு வா, சொல்கிறத சொல்லிட்டேன், மற்றபடி உன் கம்பெனி நீ முடிவு எடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. போனோன்னே தீபா ஒரு நிமிஷம் உங்களை கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னோன்னே, இந்த ஸ்னேகா வந்து ஏற்கனவே வந்து அவங்கள நீங்கள் அடித்ததான் வந்து ஏதோ பற்ற வச்சுட்டா போல், அவள் நீங்கள் அடிச்சிங்களா, எதுவாக இருந்தாலும் கார்த்திக்கிட்ட வந்து சாரி சொல்லி எக்ஸ்கியூஸ் கேளுங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமேட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கப்போ பேசி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கதவை திறக்கலான்னு போகிறாங்க. கார்த்திக் பார்க்குற பார்வையே சரியில்லை, செம கோவத்தில் உச்சத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். கமின் சார் அப்படின்னோன்னா, கண்ணுலேயே இப்படி வாங்க அப்படின்னு கார்த்திக் செம க்யூட்டாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தீபா வந்து நிற்கிறாங்க. தீபா வந்தோடனே கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, தீபா சாரி சார், என்ன நடந்துச்சுன்னா, நீங்கள் என்ன பெரிய ரவுடின்னு நினைப்பா மனசில் வந்து இஷ்டத்துக்கு கை வாங்குறீங்க அப்படின்னோன்னே, ஆஃபீஸா இல்லை இது வேறு ஏதாவது சந்தை கடையா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. தீபா வந்து பதட்டத்தில், சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், அவங்க பண்ணது மட்டும் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து கதவை வந்து திறந்துடுறாங்க. கரெக்டாக ஸ்னேகா பார்த்துட்ருக்காங்க. நல்லா திட்டு வாங்கடி வாங்க, எப்படியும் என்னை கையை தூக்குனதுக்கே வந்து வேலையை விட்டு போகணுன்னு சொன்னவர், நீ அடிச்சிருக்கல, நிச்சயம் உன்னை வேலையை விட்டு தூக்காமல் விட மாட்டாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் கார்த்திக் சார் மனசை வந்து எப்படியும் ஜெயிச்சிருவேன் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. அப்பான்னு பார்த்து கார்த்தி வந்து, உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி மெயின்டைன் பண்ணணும் எதுவுமே தெரியாதா, ஒரு ஆஃபீஸில் எப்படி நடந்துக்கணும்னு இது கூட தெரியாது, அவங்க என்ன வேணாலும் சொல்லி பண்ணியிருக்கட்டும், அது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா, மேனேஜ்மெண்ட் கிட்டே எங்கள் எம்டின்னு உட்காந்துருக்கேன்ல என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்களாம், இவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்களாம், அதனால் உங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு கார்த்தி பேசுகிறாங்க. ஆனால் தீபாவுக்கு சீரியஸாக பேசுகிறாங்க இல்லை வந்து விளையாட்டுக்கு பேசுகிறாரான்னே தெரியாமல் இப்போ நடுநிலையாக தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, அங்கே இங்கே பார்க்குறீங்க, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு கார்த்தி உண்மையிலே கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் தீபா வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. சார் ஒன்றும் இல்லை சார், அவங்க வந்து அவங்களால எனக்கு ஃபேமிலியில் பிரச்சனை வருது இல்லை, அது உங்கள் பிரச்சனைங்க, அதை வந்து நீங்கள் 1000 இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இங்கே நான் எதுக்கு உட்காந்துருக்கேன், அதை விட்டுட்டு அவங்க அடிக்க வந்தாங்க, அது தப்பு தான், நான் வந்து அவங்கள உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லலான்ட்டு தான் இருந்தேன், இன்னும் கேட்க முடியாதுன்னா அவங்கள வேலையை விட்டு போகலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் வந்து தனியாக ரூமில் இருக்க போய் அடிச்சிருக்கீங்க தெரியுமா, ஒரு ஆஃபீஸில் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட இங்கிதுமே இல்லாமல் இப்படிலாம் வேலை செஞ்சால் உங்களை நான் எதுக்கு இன்டர்வியூ எடுத்தேன், இது ஃபஸ்ட்டு கம்பெனி தானே, எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாதா அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னா, அப்போ உங்களை நான் வேலையை விட்டு தூக்கலாமா அப்படின்னோடனே, சாரி சார் அப்படின்னோடனே, அப்போ இந்த வேலை உங்களுக்கு முக்கியம் தானே தெரியுதுல்ல, அப்போ எப்படி நடந்துக்கணும், உங்கள் பிரச்சனையெல்லாம் 6 மணிக்கு கேட்டுக்கு வெளியில் என்ன எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும், தவிர வீட்டுக்குள்ளே இங்கே வந்து பார்த்துக்கக்கூடாது அப்படின்னோடனே, இப்போ நீங்கள் அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.